வெல்கம் பேக் டு மை சேனல். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது சுஷ்மிதா பியூட்டி டிப் சுஜி. இன்றைக்கி நம்ம சேனலில் சேலம் சரவணா ஸ்டோர்ஸ் குக்வேர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்க போகிறீங்க. ஸோ நான்ஸ்டிக் குக்வேர் கலெக்ஷன்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குக்வேர் கலெக்ஷன்ஸு, ஹாட் பாக்ஸ் கலெக்ஷன்ஸு, அதுக்கப்புறம் கிரைண்டர், மிக்ஸி, இந்த மாதிரி ஹெவி பாட்டம் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் காமிக்க போகிறோம். அதே போல் சேலம் சரவணா ஸ்டோர்ஸ் வீடியோஸ் எல்லாமே நிறைய அனுப்பியிருக்கேன். யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறையா அனுப்பியிருக்கேன். ஸோ ப்ரீவியஸ் வீடியோஸ் எல்லாம் பார்த்து வாட்ச் பண்ணுங்கள். என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ஒரு கிளியரன்ஸ் தெரியும். அதே போல் நம்ம சேனலுக்கு புதுசாக பார்த்துட்ருக்க வியூவர்ஸாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். ஸோ நிறைய ஹெல்ப்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாம் நம்ம சேனலில் கொடுத்துட்ருக்கோம். சேலமில் இருக்க ஷாப் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறதெல்லாம் ப்ரேலடி கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துட்ருக்கீங்க. குக்வேர் கலெக்ஷன்ஸ், சர்விங் பவுல்ஸு, ஹாட் பாக்ஸு, இந்த மாதிரி எல்லாம் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப சூப்பர்வான லுக்கிங்கில் வந்து இந்த பாட்டு இருக்குது பாருங்கள். இது வந்து ப்ரேலடி கலெக்ஷன்ஸ் தான். ஹாட் பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. டிஃப்ரெண்ட் மாடல்ஸில் டிஃப்ரெண்ட் ஆஃப் வெசல்ஸ் எல்லாமே சேலம் சரவணா ஸ்டோர்ஸில் அவைலபிளாக இருக்குது. இது வந்து பட்டர்ஃப்ளை பிராண்டடோட ஹாட் பாக்ஸ் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கீங்க. இது எல்லாமே ஃப்ளார் மாடல், பிளைன் மாடல், இந்த மாதிரி நிறைய வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க மேல் ஃப்ளோரில். அதுக்கப்புறம் ஹாட் பாக்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஸோ ஒன்றும் ஒவ்வொரு மாடலுங்க, ஒன்றும் ஒவ்வொரு ப்ரைஸ் வைஸ் உங்களுக்கு வந்து இருக்குது. ஸோ சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்பெசிஃபிக்காக இந்த மாதிரி கலர் வாங்கணும் அப்படின்ட்டு வந்து ஐடியாவில் இருப்போம். அந்த மாதிரி ஹாட் பாக்ஸ் எல்லாமே இங்கே வந்து இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடல், ஒவ்வொரு டிசைன்ஸில் வந்து இருக்குது. ஸோ ஹாட் பாக்ஸ் பொறுத்த வரைக்கும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வாங்கணுன்னாலும் சரி, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பிளாஸ்டிக்கில் வாங்கணுன்னாலும் சரி, இங்கே வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் வந்து இங்கே இருக்குது. வெரைட்டி ஆஃப் பிராண்டடும் இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ பார்க்குறதுக்கு யூனிக்காக தெரிஞ்சது, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் வாய்ஸ். ஸோ நிறைய வெரைட்டி ஆஃப் ஹாட் பாக்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செட் ஆஃப் 3 கேஸ்ட்ரால்ஸும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அந்த மாதிரி அவைலபிளும் இங்கே இருக்குது. ஸோ ஹாட் பாக்ஸ் பொறுத்த வரைக்கும் இது வந்து ஹாட் அண்ட் கூல் பாட் வந்து வச்சுருக்காங்க ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஹாட் அண்ட் கூல் பாட்டு. அதுக்கப்புறம் இது வந்து ஒரு பேஸ்கெட், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையே பேஸ்கெட்டும் உங்களுக்கு வந்து இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது சேலம் சரவணா ஸ்டோர்ஸில். நான்ஸ்டிக் தோசை தவா, நான்ஸ்டிக் குக்வேர் கலெக்ஷன்ஸு, ஹார்ட் ஆனடேஸ் குக்வேர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஃப்யூச்சராக பிராண்டட் கலெக்ஷன்ஸ், குக்வேர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லாமே ஹார்ட் ஆனடேஸ்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஒமேகா பிராண்டடு, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ ரொம்ப சூப்பர்வான கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நான்ஸ்டிக் பிரியாணி பாட், அதுக்கப்புறம் வந்து ஹேண்டி, இந்த மாதிரி எல்லாமே வச்சுருக்காங்க. ஹண்டி மாடல் எல்லாமே பார்த்திங்கன்னா பிரியாணி பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கிரேவி பண்ணுறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஆஸ் யூஷுவல் டெய்லியுமே பார்த்திங்கன்னா குழம்பு, கூட்டு ஏதாவது பண்ணுறதுக்குமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ப்ரெஸ்டீஜ் ஒமேகா ஹண்டி இது வந்து. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான்ஸ்டிக் பிரியாணி பாட் பார்த்துட்ருக்கீங்க. இது வந்து ப்ரெஸ்டீஜ்லேயே வர கடாய் மாடல். நான்ஸ்டிக் தவா எல்லாம் பார்த்திங்கன்னா வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸில் ஐடியலில், ப்ரெஸ்டீஜில், இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் பிராண்டடில் வந்து இருக்குது. பனையாறுக்கல் பார்த்திங்கன்னா சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் நிறைய வச்சுருக்காங்க நான்ஸ்டிக்கில். கடாயெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான்ஸ்டிக்லேயும் இருக்குது. அதுக்கப்புறம் ஹார்ட் ஆனடேஸ்லேயும் வச்சுருக்காங்க. வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் எல்லாம் வந்து சேலம் சரவணா ஸ்டோர்ஸில் மேல் ஃப்ளோரில் அவைலபிளாக இருக்குது. செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் அயன் பாக்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் வந்து இங்கே வச்சுருக்காங்க. இதுக்கப்புறம் கேஸ்ட் அயன் குக்வேர் கலெக்ஷன்ஸும் இங்கே வந்து அவைலபிளாக இருக்குதுங்க. கேஸ்ட் அயன்லேயே பார்த்திங்கன்னா குக் பண்ணுற பாட்டெல்லாம் வந்து நிறையா வச்சுருக்காங்க. ஐடியலில் வர பிரியாணி பாட் பார்த்திங்கன்னா அது இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் வைஸ் பார்த்திங்கன்னா 1465 ரூபா போட்டிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ நல்லா வந்து ஒரு ப்ரைஸுக்கு தகுந்த பாத்திரம்னு சொல்லலாம். ஸோ அந்தளவுக்கு நல்லாயிருக்கு. ப்ரெஸ்டீஜ்லேயே வர குக்வேர், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குக்வேர் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கிரைனட் கலெக்ஷன்ஸு, கிரைனட் ஃபினிஷிங்கோடு உங்களுக்கு வந்து ப்ரெஸ்டீஜ் ஒமேகாவில் வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரியே கேஸ்ட் அயன்லேயே குக் பண்ணுற பாட்டும் வச்சுருக்காங்க. ஸோ வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் வந்து மேல் ஃப்ளோரில் இருக்குது. மிக்ஸி, கிரைண்டர், அல்ட்ரா மாடல் குக்வேர் கலெக்ஷன்ஸ், நான்ஸ்டிக் குக்வேர் கலெக்ஷன்ஸு, ஹார்ட் ஆனடேஸ் குக்வேர் கலெக்ஷன்ஸு,
இந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. குக்கர் எல்லாம் நிறைய வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஃபியூச்சராக மாடலில் வர ஹார்டான டெஸ்ட் குக்வேர் கலெக்ஷன்ஸும் அவைலபிளாக இருக்குது. பேன், தோசை தவா இது எல்லாமே வந்து இங்கே அவைலபிளாக இருக்குதுங்க. அப்புறம் க்ரில் பேனும் இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ ஒரு கிச்சனுக்கு தேவையான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. பேனசோனிக்கில் வர ரைஸ் குக்வேர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ பேனசோனிக் பிராண்டட் ரைஸ் குக்வேர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வெரைட்டி ஆஃப் மாடல்ஸ் வந்து டிஸ்பிளேவில் வச்சுருக்காங்க. நமக்கு வேணும்னா நம்ம வந்து மற்ற வேறு எடுத்து நமக்கு வந்து கொடுப்பாங்க. ஸோ என்னென்ன டிசைன்ஸ் இருக்குது அப்படிங்கிறது டிஸ்பிளேவில் இருக்குது. கிரைண்டர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன்றும் ஒவ்வொரு மாடலுங்க. டேபிள் டாப் கிரைண்டர் வந்து நிறைய அவைலபிளாக இருக்குது. ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடல், கலர் வைஸ் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர், இந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. ஹாக்கின்ஸ் கலெக்ஷன்ஸ் குக்வேர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா இண்டோலியம் குக்வேரும் இருக்குது, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குக்வேர் கலெக்ஷன்ஸும் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து அமிர்தம்ங்கிற மாதிரி பிராண்டடோட கிரைண்டர், அதுக்கப்புறம் அல்ட்ரா மாடல் கிரைண்டர் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. மிக்ஸி, கிரைண்டர் எல்லாமே நிறைய வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸும் மேல் ஃப்ளோர்லேயே உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ சேலம் சரவணா ஸ்டோர்ஸில் ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா நிறைய யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே அப்லோட் கொடுத்துட்ருக்காங்க. லான்ச் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அப்டேட்டிங் நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம். ப்ரீவியஸ் வீடியோஸ் பார்க்காதவங்க ஐக்கானில் டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் தரேன், செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூஸர், கிட்டில் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறைய இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது கிட்டில் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கீங்க. பால் குக்கர் கலெக்ஷன்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி குக்கர் கலெக்ஷன். இது வந்து இட்லி குக்கர் பார்த்திங்கன்னா நான்ஸ்டிக்லேயே இருக்குது. இட்லி குக்கர் இந்த மாதிரி மாடலில் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். ஐடியல் பிராண்டடோடது. ஸோ நான்ஸ்டிக்லேயே இந்த மாதிரி வாங்கிட்டோம் அப்படின்னா ஒட்டாமல் வரும், அதனால் அந்த மாதிரியும் இருக்குது. கிட்டில் பார்த்துட்ருக்கீங்க, ப்ரீமியர் பிராண்டோட கிட்டில். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. அல்ட்ரா மாடல் குக்வேர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்ருக்கீங்க. இந்த செக்ஷன் ஃபுல்லுமே அல்ட்ரா மாடல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குக்வேர் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்ருக்கீங்க. அல்ட்ரா மாடல் வேணும்னாலும் இருக்குது, பார்த்திங்கன்னா ப்ரீமியரில் வேணாலுமே இருக்குது. ஸோ இவ்வளோ தான் கலெக்ஷன்ஸ் இல்லைங்க, ரொம்ப நிறைய இருக்குது. 3 லிட்டர் குக்வேர் கலெக்ஷன்ஸ்லேருந்து உங்களுக்கு 5 லிட்டர், 8 லிட்டர், 10 லிட்டர் குக்வேர் கலெக்ஷன்ஸ் வரைக்கும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் அவைலபிளாக இருக்குது. ஸோ அல்ட்ரா மாடல், மற்ற ப்ரீமியர், ப்ரெஸ்டீஜு இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் பிராண்டட் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குங்க. ஸோ குக்வேர் கலெக்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி நல்ல ஹெவி பாட்டம் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா கிச்சனுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பெல்லி மாடல், அதுக்கப்புறம் நார்மல் மாடல் குக்வேர் கலெக்ஷன்ஸு, ஹாட் பாக்ஸு, கடாய், இந்த மாதிரி வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கடாயெலாம் நிறையா நான் வந்து ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். சரவணா ஸ்டோர்ஸில் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ப்ளே கடாய் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. பர்னர் பிராண்டடு, வினோத் பிராண்டட், இந்த மாதிரி பிராண்டட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. இந்த மாதிரி குக்வேர் கலெக்ஷன்ஸும் இங்கே வந்து அவைலபிளாக இருக்குங்க. ப்ரெஸ்டீஜில் ஸ்லிப்ஸ்ன்னு சொல்லிட்டு இந்த மாடலும் இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ ரொம்ப நல்லா இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. கேஸ் ஸ்டவ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஏற்கனவே நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். கேஸ் ஸ்டாப்பு, சிம்னி, மிக்ஸி, இந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்காக நிறைய வீடியோஸ் வந்து சேலம் சரவணா ஸ்டோர்ஸ் வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். மேல் ஃப்ளோர் ஒன்ஸ் நீங்கள் வந்து அப்படியே பார்த்துருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா கிரைண்டர், மிக்ஸி, குக்கர், நான்ஸ்டிக் கலெக்ஷன்ஸு, அதுக்கப்புறம் கேஸ் ஸ்டாப், சிமினி, இந்த மாதிரி எக்கச்சக்கமான கிச்சன் அப்ளையன்சஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்ம வந்து ஐகான் டிஸ்கிரிப்ஷனில் எல்லாமே நான் வந்து லிங்க்கு தரேன், செக் பண்ணுங்கள். அதே போல் டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து அட்ரஸ் வந்து மென்ஷன் பண்ணுறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபோன் நம்பர்ஸ் எல்லாமே கொடுக்குறேன். ஃபோன் நம்பர்ஸ் வந்து வாட்ஸ்அப் நீங்கள் வந்து சேட் பண்ணி கூட நீங்கள் தேவையான பொருட்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ நல்லா ஸ்பெசிஃபிக்காக இங்கே நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா அப்டேட்டிங் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ், பூஜா கலெக்ஷன்ஸ் எல்லாமே, மசாலா பாக்ஸ் பூஜா கலெக்ஷன்ஸ் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் அப்படின்னா ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இதோட இந்த வீடியோ முடிய போகுது. ஸோ சேலமில் இருக்க ஷாப் கலெக்ஷன்ஸ் எல்லாமே, ஹோல்சேல் ஷாப்லேருந்து ஷாப் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். So thanks for watching. Have a nice day. Have a great day. Next video will sandipom.